Hello students, இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் கார்பன் மோனாக்சைடோட preparation, properties and uses பார்க்க போறோம். So first கார்பன் மோனாக்சைடோட preparation பார்க்கலாம். Preparation of carbon monoxide. First preparation, carbon monoxide is prepared by the reaction of carbon with a limited supply of oxygen. So oxygen வந்து தேவையான sufficient அளவுக்கு பாஸ் பண்ணும் பொழுது நமக்கு என்ன ப்ராடக்ட் ஃபார்ம் ஆகுது? கார்பன் மோனாக்சைடு ஃபார்ம் ஆகுது. இப்போ இதை பேலன்ஸ் பண்ணுவோம். 2 ஆக்சிஜன், அதனால இங்க 2 போட்டுடலாம். அப்போ கார்பனுக்கு இங்க 2 போட்டோம்னா ஈக்குவேஷன் பேலன்ஸ் ஆயிடுது. ரெண்டாவது, இப்போ இண்டஸ்ட்ரியல் method of preparation நம்மளுக்கு கேட்டாங்கன்னா, so industrial method னு கேட்டாங்கன்னா இப்போ நம்ம எழுத போற preparation method எழுதணும். so industrial methodல என்ன பண்றாங்கன்னா கார்பனை ஏர்ல ட்ரீட் பண்றாங்க. so கார்பன்ல ஏர் பாஸ் பண்ணும்போது இப்போ அந்த ஏர்ல என்னெல்லாம் இருக்கும்? ஆக்சிஜனும் நைட்ரஜனும் இந்த கார்பன் கூட ரியாக்ட் பண்ணி நம்மளுக்கு மிக்ஸ்சர் ஆஃப் கேஸஸ் கொடுக்கும். ஸோ அந்த மிக்ஸ்சரில் கார்பன் மோனாக்சைடும் நைட்ரஜனும் இருக்கும். இந்த மிக்ஸ்சரை நம்ம என்ன பேர் வச்சு சொல்லணும் அப்படின்னா ப்ரொடியூசர் கேஸ் அப்படின்னு சொல்லணும். ஸோ ப்ரொடியூசர் கேஸ் அப்படின்றது இட் இஸ் அ மிக்ஸ்சர் ஆஃப் கார்பன் மோனாக்சைடு அண்ட் நைட்ரஜன். அடுத்தது இந்த மிக்ஸ்சர்ல இருந்து நம்ம என்ன பண்ணணும்? இந்த கார்பன் மோனாக்சைடை தனியாக பிரித்து எடுக்கணும். அதுக்காக இந்த மிக்ஸ்சர்ல நம்ம காப்பர் 1 குளோரைடை பாஸ் பண்ணணும். ஸோ இந்த சொல்யூஷன்ல இதை வந்து பாஸ் பண்ணும் பொழுது நமக்கு ஒரு அடெக்ட் ஃபார்ம் ஆகுது. CuCl CO 2H2O. ஸோ இது வந்து ஆக்வஸ் சொல்யூஷன். இந்த மாதிரி ஒரு காம்பவுண்ட் நம்மளுக்கு ஃபார்ம் ஆகுது. இதுல இருந்து நைட்ரஜன் தனியா வெளியில போயிடுது. இப்போ இதுல இருந்து கார்பன் மோனாக்சைடை நம்ம தனியா பிரிச்சு எடுக்கணும் அப்படின்னா இத இந்த சொல்யூஷன்ல அதிகமான பிரஷர் கொடுக்கும் பொழுது இதுல இருந்து இந்த கார்பன் மோனாக்சைடு நமக்கு தனியா பிரிஞ்சு வந்துடுது. இங்க கிடைக்கக்கூடிய கார்பன் மோனாக்சைடு நம்மளுக்கு பியூர் ஃபார்ம் ஆஃப் கார்பன் மோனாக்சைடு. ஸோ இதுதான் வந்து இண்டஸ்ட்ரியல் மெத்தட் ஆஃப் ப்ரிப்ரேஷன். ஸோ கார்பனை ஏர் கூட ட்ரீட் பண்ணும் பொழுது கார்பன் மோனாக்சைடும் நைட்ரஜனும் மிக்சராக கிடைக்குது. அதை நம்ம ப்ரொடியூசர் கேஸ் அப்படின்னு சொல்கிறோம். அதை ஆக்வஸ் சொல்யூஷன் ஆஃப் காப்பர் 1 குளோரைடோட ட்ரீட் பண்ணும் பொழுது CuCl CO 2H2O அப்படின்ற காம்பவுண்ட் நமக்கு கிடைக்குது. இது ரெடியூஸ்டு ப்ரெஷரில் ட்ரீட் பண்ணும் பொழுது நமக்கு கார்பன் மோனாக்சைடு பியூர் ஃபார்மில் கிடைக்குது. அடுத்தது மூணாவது ப்ரிப்ரேஷன். இங்கேயும் பியூர் கார்பன் மோனாக்சைடு நம்ம ப்ரிப்பேர் பண்ணலாம். எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னா பை வார்மிங் ஃபார்மிக் ஆசிட் HCOOH அப்படின்றது ஃபார்மிக் ஆசிட். இதுக்கு ஐயுபேக் நேம் அப்படின்னா மெத்தனாயிக் ஆசிட். ஸோ நம்மளுக்கு புக்கில் மெத்தனாயிக் ஆசிட் தான் கொடுத்துருப்பாங்க. இந்த மெத்தனாயிக் ஆசிடை கான்சன்ட்ரேட்டட் சல்ஃபியூரிக் ஆசிட் கூட வார்ம் பண்ணும் பொழுது, ஹீட் பண்ணலை, நம்ம வார்ம் பண்ணும் பொழுது இந்த சல்ஃபியூரிக் ஆசிட் வந்து டீஹைட்ரேட்டிங் ஏஜென்ட். அதனால அது என்ன பண்ணும்? இந்த ஃபார்மிக் ஆசிட்ல இருக்கக்கூடிய வாட்டர் மாலிக்யூலை தனியாக அது கூட எடுத்துருது. ஸோ இந்த மாதிரி வாட்டர் மாலிக்யூல் தனியாக போயிடுது. அப்போ நம்மளுக்கு மீதம் என்ன மட்டும் கிடைக்கும்? கார்பன் மோனாக்சைடு கிடைக்கும். சல்ஃபியூரிக் ஆசிட் வாட்டர் மாலிக்யூலை எடுத்துக்குது. அது வந்து ஒரு ஹைட்ரேட்டட் காம்பவுண்டாக ஃபார்ம் ஆயிடுது. கார்பன் மோனாக்சைடு நமக்கு பியூர் ஃபார்மில் கிடைக்குது. ஸோ இது ஒரு மெத்தட் ஆஃப் ப்ரிப்ரேஷன். ஸோ இது மூணும் கார்பன் மோனாக்சைடினுடைய ப்ரிப்ரேஷன் மெத்தட். அடுத்தது இதனுடைய ஃபிசிக்கல் ப்ராப்பர்ட்டி நம்ம பார்க்கணும். physical properties. Physical property la this is a colorless, odorless, poisonous gas. So carbon monoxide வந்து highly toxic in nature. It is
slightly soluble in water. So fulla complete soluble ஆகாது, கொஞ்சம் soluble ஆகும். So slightly soluble in water. இதுதான் இதனுடைய physical property. Colorless, odorless, poisonous gas, slightly soluble in water. அடுத்தது இதனுடைய chemical properties பார்க்கணும். chemical propertiesல first நம்ம பார்க்க போறது it burns in air. இது வந்து ஆக்சிஜனோட இத நம்ம சேர்க்கும்போது இது என்ன ஆகும், எரியும். எரிஞ்சு நமக்கு கார்பன் டை ஆக்சைடை ப்ரொடியூஸ் பண்ணுது. ஸோ கார்பன் மோனாக்சைடு burns in oxygen producing carbon dioxide. இங்க ஃபார்ம் ஆகக்கூடிய இந்த கார்பன் டை ஆக்சைடு என்ன கலர்ல இருக்கும் அப்படின்னா ப்ளூ கலர் ஃப்ளேமா இருக்கும். ஸோ இப்போ இதை பேலன்ஸ் பண்ணுவோம். இந்த இடத்துல 2 ஆக்சிஜன், இங்கே 2 + 1 3 இருக்குது. ஸோ இந்த இடத்துல 2 போட்டோன்னா ஆக்சிஜன் எத்தனை வந்துடும், 2 + 2 4. இப்போ இங்கே 2 போட்டோன்னா 2 × 2 4 பேலன்ஸ் ஆகிடுது. கார்பன் அதே மாதிரி 2 பேலன்ஸ் ஆகிடுது. அடுத்தது ரெண்டாவது கார்பன் மோனாக்சைடை நம்ம குளோரின் கூட ட்ரீட் பண்ணும்போது, ஸோ இன் ப்ரெசன்ஸ் ஆஃப் லைட். ஸோ யூஸ்வலாக குளோரின் வந்து இன் ப்ரெசன்ஸ் ஆஃப் லைட்டில் ஹைலி ரியாக்டிவாக இருக்கும். கார்பன் மோனாக்சைடு ரியாக்ட்ஸ் வித் குளோரின் இன் ப்ரெசன்ஸ் ஆஃப் லைட் ஃபார்மிங் COCl2. ஸோ COCl2 அப்படின்றது இது வந்து ஒரு கேஸு, கார்பனைல் குளோரைடு. இதுக்கு இன்னொரு பேர் பாஸ்ஜின். இது வந்து ஹைலி டாக்ஸிக் இன் நேச்சர். இந்த பாஸ்ஜின் வந்து இட் இஸ் அ பாய்சனஸ் கேஸ். எப்படி வந்து கார்பன் மோனாக்சைடு பாய்சனஸோ அதே மாதிரி இதுவும் வந்து இட் இஸ் ஆல்சோ அ பாய்சனஸ் கேஸ். இது எதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த கார்பனைல் குளோரைடு இஸ் யூஸ்ட் இன் த சிந்தசிஸ் ஆஃப் ஐசோசைனேட்ஸ். ஐசோசைனேட்ஸ்னுடைய ப்ரிப்ரேஷனில் இது அதிகமாக யூஸ் ஆகுது. இப்போது இது பேலன்ஸ் ஆயிருக்கான்னு பார்ப்போம். ஒரு கார்பன் பேலன்ஸ் ஆயிடுச்சு. ஆக்சிஜன் பேலன்ஸ், 2 Cl, இங்கேயும் 2 Cl பேலன்ஸ்டு தான் இருக்கும். அடுத்தது மூணாவது இந்த கார்பன் மோனாக்சைடை வந்து இட் இஸ் யூஸ்ட் ஆஸ் அ ஸ்ட்ராங் ரெடியூசிங் ஏஜென்ட். ஸோ இது ரெடியூசிங் ஏஜென்ட்டாகவும் செயல்படுது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு கார்பன் மோனாக்சைடை அயன் ஆக்சைடில் நம்ம ட்ரீட் பண்ணும் பொழுது இது என்ன பண்ணும், இந்த அயன் ஆக்சைடில் இருக்கக்கூடிய ஆக்சிஜனை ரிமூவ் பண்ணுது. அப்போ நம்மளுக்கு வெறும் மெட்டல் மட்டும் கிடைக்கும். மெட்டல் ப்ளஸ் கார்பன் மோனாக்சைடு ஆக்சிஜனோட கம்பைன் ஆகும்போது கார்பன் டை ஆக்சைடு நமக்கு ஃபார்ம் ஆகுது. இப்போ நம்ம இதை பேலன்ஸ் பண்ணுவோம். 2 Fe, அப்போ 2 போட்டோன்னா பேலன்ஸ் ஆகிடும். ஆக்சிஜன் வந்து 3 + 1 எவ்வளோ இருக்குது, 4. அப்போ இந்த இடத்துல நம்ம வந்துட்டு 2 போட்டோன்னா 2 2s are 4, 3 + 1 4 பேலன்ஸ் ஆகிடும். இப்போ கார்பன் வந்து இங்கே 2. அப்போ இந்த இடத்துல நம்ம 2 போட்டோன்னா கார்பன் பேலன்ஸ் ஆகும், ஆக்சிஜன் பேலன்ஸ் ஆகாது. ஆக்சிஜன் இப்போ எவ்வளோ வருது, 2 + 3 5ன்னு வருது. இங்கே வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னா 4ன்னு இருக்குது. ஸோ அப்போ இந்த இடத்துல 3ஆக மாற்றணுன்னா இந்த இடத்துல 2 3s are 6. இப்போ இங்கேயும் 3ஆக மாற்றணும்னா 3 + 3 6 ஆகிடும். கார்பனும் 3, இங்கேயும் கார்பன் 3 பேலன்ஸ் ஆகிடும். அடுத்தது நாலாவது ரியாக்ஷன், அதிகமான டெம்பரேச்சர் ப்ரெஷர் கொடுத்தோம் அப்படின்னா இந்த கார்பன் மோனாக்சைடு ஹைட்ரஜன், ஸோ இதை வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா வாட்டர் கேஸ் அப்படின்னு சொல்லுவோம். மிக்சர் ஆஃப் கார்பன் மோனாக்சைடும் ஹைட்ரஜனையும் வாட்டர் கேஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது ரெண்டும் கம்பைன் ஆகும். எப்போ ஹை டெம்பரேச்சர் அண்ட் ஹை ப்ரெஷரில் கம்பைன் ஆகி CH3OH மெத்தனால் நம்மளுக்கு கொடுக்குது. CH3OH அப்படின்றது மெத்தனால். இப்போ இதை பேலன்ஸ் பண்ணுவோம். ஒரு C பேலன்ஸ் ஆயிடுச்சு. ஒரு ஆக்சிஜன் பேலன்ஸ் ஆயிடுச்சு. ஹைட்ரஜன் இங்கே 2 இருக்கு, இங்கே 3 + 1 4. இப்போ இந்த இடத்துல 2 போட்டோம்னா ஹைட்ரஜன் பேலன்ஸ் ஆகிடும். அப்போது கார்பன் மோனாக்சைடு
plus hydrogen. இந்த mixture high temperature and pressure கொடுக்கும் பொழுது இது மெத்தனாலா கன்வெர்ட் ஆகுது. அடுத்தது கார்பன் மோனாக்சைடு கூட ஈத்தீன் C2H4, இதுக்கு பேரு ஈத்தீன். இதையும் ஹைட்ரஜனையும் பாஸ் பண்ணோம்னா கார்பன் மோனாக்சைடு கூட என்ன மிக்சரை நம்ம ட்ரீட் பண்ண போறோம், ஈத்தீனும் ஹைட்ரஜனையும் ட்ரீட் பண்ணும் பொழுது நமக்கு CH3 CH2 CHO அப்படின்ற காம்பவுண்ட் ஃபார்ம் ஆகுது. இது 3 கார்பன் இருக்கு, ஆல்டிஹைடு குரூப் இருக்கு. ஸோ இதனுடைய பேரு ப்ரொப்பனல். ப்ரொப்பனல் நமக்கு ஒரு ஆல்டிஹைடு ஃபார்ம் ஆகுது. அடுத்தது முக்கியமான ரியாக்ஷன் Fischer-Tropsch synthesis. Fischer-Tropsch synthesis. இந்த ப்ராசஸ்ல கார்பன் மோனாக்சைடையும் ஹைட்ரஜனையும் நம்ம மிக்ஸ் பண்ண போறோம். இது ரெண்டுத்தையும் ஒன்னோட ஒன்று ரியாக்ட் பண்ண வைக்க போறோம். ரியாக்ட் பண்ணும் பொழுது இது நம்மளுக்கு 2 டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் காம்பவுண்ட்ஸ் கொடுக்கும். அதாவது சேச்சுரேட்டட் காம்பவுண்ட்ஸும் அன்சேச்சுரேட்டட் காம்பவுண்டும் கொடுக்குது. இப்போ இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் ரியாக்ஷன்ல நம்ம CnH2n+2. ஸோ இது வந்துட்டு நம்மளுக்கு ஆல்கேன் ப்ராடக்ட்ஸ் வந்து ஃபார்ம் பண்ணும். ஸோ அதனுடைய ஜென்ரல் ஃபார்முலா தான் CnH2n+2 ப்ளஸ் வாட்டர். ஸோ இந்த இடத்துல நம்ம n போடுறதுனால இங்கே எழுதும்போது நம்ம எல்லாமே n தான் எழுத போகிறோம். ஸோ n நம்பர் ஆஃப் CO molecules reacts with 2n+1 H2 molecules forming CnH2n+2 plus n number of water molecule. அதே மாதிரி unsaturated compoundக்கு கார்பன் மோனாக்சைடு பிளஸ் ஹைட்ரஜன் forms CnH2n plus H2O. ஸோ இங்கே n, இங்கே n, இந்த இடத்துல 2n. ஸோ இதுதான் வந்துட்டு ரியாக்ஷன். இப்போ இந்த சிந்தசிஸில் நம்ம எவ்வளோ டெம்பரேச்சர் எவ்வளோ ப்ரெஷர் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஸோ டெம்பரேச்சர் பார்த்தோம் அப்படின்னா டெம்பரேச்சர் 500ல இருந்து 700 கெல்வின் மெயின்டைன் பண்ணணும். ப்ரெஷர் வந்து லெஸ் தேன் 50 அட்மாஸ்பியர். அதே மாதிரி கேட்டலிஸ்ட் நம்ம என்ன யூஸ் பண்ணலாம் அப்படின்னா ஏதாவது ஒரு மெட்டல் கேட்டலிஸ்ட் யூஸ் பண்ணலாம். இதுதான் வந்து Fischer-Tropsch synthesis. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ரியாக்ஷன். ஸோ Fischer-Tropsch synthesis அப்படின்றது கார்பன் மோனாக்சைடும் ஹைட்ரஜனும் எவ்வளோ டெம்பரேச்சரில் 500ல இருந்து 700 கெல்வின், ப்ரெஷர் லெஸ் தேன் 50 அட்மாஸ்பரிக் ப்ரெஷர், ஏதாவது ஒரு மெட்டல் கேட்டலிஸ்ட் யூஸ் பண்ணும் பொழுது நமக்கு சேச்சுரேட்டட் அன்சேச்சுரேட்டட் காம்பவுண்ட்ஸை கொடுக்குது. அடுத்தது இந்த கார்பனைல் காம்பவுண்ட், அதாவது கார்பன் மோனாக்சைடு டிரான்சிஷன் மெட்டல்ஸ் கூட கம்பைன் ஆகும்போது டிரான்சிஷன் மெட்டல்ஸோட கம்பைன் ஆகி நமக்கு கோஆர்டினேஷன் காம்ப்ளெக்ஸ் ஃபார்ம் பண்ணும். கோஆர்டினேஷன் காம்ப்ளெக்ஸ். இந்த கோஆர்டினேஷன் காம்ப்ளெக்ஸ்னுடைய ஜெனரல் ஃபார்முலா, அதாவது இந்த கார்பன் மோனாக்சைடு கூட கம்பைன் ஆச்சுன்னா வரக்கூடிய அந்த காம்ப்ளெக்ஸ்னுடைய ஜெனரல் ஃபார்முலா நான் இங்கே எழுதுறேன். M. ஸோ CO n டைம்ஸ். ஸோ இதுதான் வந்துட்டு இதுக்கான ஃபார்முலா. இந்த இடத்துல சிஓக்கு பதிலாக வேறு ஏதாவது நம்ம லிகான்ஸ் எடுத்தோம் அப்படின்னா அப்போ இங்கே சார்ஜ் எல்லாம் வரும். நான் இங்கே CO எடுத்ததுனால இங்கே சார்ஜ் போடாமல் உங்களுக்கு காமிக்கிறேன். ஏன் அப்படின்னா இந்த CO எந்த டிரான்சிஷன் மெட்டல் கூட கம்பைன் ஆனாலும் இதனுடைய இந்த மெட்டலினுடைய ஆக்சிடேஷன் ஸ்டேட் வந்து ஜீரோவாக தான் இருக்கும். இங்கே ஜீரோனா இந்த இடத்துல நம்மளுக்கு என்ன வராது, சார்ஜ் வராது. அதனால் இப்படி எழுதியிருக்கேன். இப்போ எக்ஸாம்பிளுக்கு NiCO 4 times, CrCO 6 times. ஸோ இதெல்லாம் காம்ப்ளெக்ஸஸ்.
கார்பன் மோனாக்சைடு டிரான்சிஷன் மெட்டல்ஸோட சேரும்போது நமக்கு ஃபார்ம் ஆகக்கூடிய கோஆர்டினேஷன் காம்ப்ளெக்ஸ். இதுல இந்த மெட்டல் அயான்ஸினுடைய சார்ஜ் எவ்வளோ இருக்கும் அப்படின்னா 0ன்னு இருக்கும். அடுத்தது இதனுடைய ஸ்ட்ரக்சர் பார்க்கணும். கார்பன் மோனாக்சைடு வந்து லீனியர் ஸ்ட்ரக்சர் உடையது. ஸோ நமக்கு இங்கே எழுதுகிற ஸ்ட்ரக்சர் வந்து ஒரு ரெசோனன்ஸ் ஹைபிரிட் ஸ்ட்ரக்சர் தான் நம்ம எழுதுகிறோம். ஒரு ஆவரேஜ் ரெசோனன்ஸ் ஹைபிரிட் ஸ்ட்ரக்சர் தான் எழுத போகிறோம். இப்போ அந்த ஸ்ட்ரக்சரை நம்ம எப்படிலாம் ரெப்ரசன்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ கார்பன் ஆக்சிஜன், ஆக்சிஜனை சுற்றி 6 எலக்ட்ரான்ஸ் மைனஸ் சார்ஜு, கார்பன் 2 எலக்ட்ரான், ஒரு சிங்கிள் பாண்ட். இப்போ இதை நம்ம எப்படி எழுதலாம், இது எப்படி எலக்ட்ரான்ஸ் வந்து ஷிஃப்ட் ஆகலாம் அப்படின்னு பார்ப்போம். இந்த ஒரு பேர் ஆஃப் எலக்ட்ரான் உள்ள போகலாம். உள்ள போச்சுன்னா கார்பனுக்கும் ஆக்சிஜனுக்கும் நடுவில் இப்போ என்ன பாண்ட் ஃபார்ம் ஆகிடும், டபுள் பாண்ட் ஃபார்ம் ஆகிடும். இந்த சார்ஜ் ரிலீஸ் ஆகிடுது, இந்த எலக்ட்ரான்ஸ் அப்படியே இருக்கும். இப்போ ஆக்சிஜனுக்கு மேலே 2 லோன் பேர் ஆஃப் எலக்ட்ரான். இப்போ மறுபடியும் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த ஒரு லோன் பேர் ஆஃப் எலக்ட்ரான் உள்ள ஷிஃப்ட் ஆகும். ஷிஃப்ட் ஆச்சு அப்படின்னா கார்பனுக்கு இப்போ என்ன சார்ஜ் வந்துடும், மைனஸ் சார்ஜ் வந்துடும். இந்த இடத்துல எத்தனை பாண்ட் ஃபார்ம் ஆகும், ட்ரிபிள் பாண்ட் ஃபார்ம் ஆகும். ஆக்சிஜனுக்கு இப்போ என்ன சார்ஜ் வந்துடும், ப்ளஸ் சார்ஜ் வந்துடும். ஸோ ஸ்ட்ரக்சர்னு கேட்டாங்க அப்படின்னா நம்ம இந்த 3 ரெசனன்ஸ் ஸ்ட்ரக்சர்ஸையும் எழுதணும். அடுத்தது யூசஸ் ஆஃப் கார்பன் மோனாக்சைடு. யூசஸ் ஆஃப் கார்பன் மோனாக்சைடு. இப்போ இந்த கார்பன் மோனாக்சைடை எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோன்னா இதை வந்து நம்ம ஒரு ரெடியூசிங் ஏஜென்ட்டாக யூஸ் பண்ணலாம். ஸோ இட் இஸ் யூஸ்ட் ஆஸ் அ குட் ரெடியூசிங் ஏஜென்ட். மெட்டல் ஆக்சைட்ஸில் இருந்து ஆக்சிஜனை ரிமூவ் பண்ணுறதுக்காக இந்த கார்பன் மோனாக்சைடை நம்ம ரெடியூசிங் ஏஜென்ட்டாக யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி இந்த மாதிரி கோஆர்டினேஷன் காம்ப்ளெக்ஸஸில் இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த கார்பன் மோனாக்சைடு இருக்கு இல்லையா, இதை ஜென்ரல் நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா லிகான்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். கோஆர்டினேஷன் காம்ப்ளெக்ஸ் அப்படின்னா மெட்டல்ஸ் கூட எது கம்பைன் ஆகும், லிகான்ஸ் கம்பைன் ஆகும். இந்த இடத்துல கார்பன் மோனாக்சைடு என்னவா செயல்படுது அப்படின்னா லிகாண்டா ஆக்ட் ஆகுது. ஸோ இட் கேன் ஆக்ட் ஆஸ் லிகாண்ட். அதே மாதிரி இந்த கார்பன் மோனாக்சைடும் ஹைட்ரஜன் மிக்ஸ்சரை நம்ம என்னன்னு சொல்றோம், வாட்டர் கேஸ். அதே மாதிரி கார்பன் மோனாக்சைடு அண்ட் நைட்ரஜன் மிக்ஸ்சரை நம்ம என்னன்னு சொல்றோம், ப்ரொடியூசர் கேஸ். இதெல்லாம் வந்து முக்கியமான இண்டஸ்ட்ரியல் ஃபியூவல்ஸ். ஸோ இந்த மிக்ஸ்சர் CO plus H2 அப்படின்னா வாட்டர் கேஸ், CO plus N2 அப்படின்னா ப்ரொடியூசர் கேஸ். இதெல்லாம் யூசஸ் ஆஃப் கார்பன் மோனாக்சைடு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். தேங்க்யூ.